வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு குக் வித் கோமாளியில் ஸ்ருதிகா அவங்க பண்ண எண்ணெய் கத்திரிக்காய் கிளிக்கூடு வித் தாபா ஸ்டைல் க்ரீன் சட்னி தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி குக் வித் கோமாளியில் இருக்க ரெசிபீஸ்லாம் கண்டினியூஸாக பார்க்கணுன்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணிடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1/2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துட்டு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. எல்லாமே லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி இதோட வாசனைலாம் நல்லா வெளில வரணும். அந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 2 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப காரமாக இருந்ததுனால நான் 2 தான் சேர்த்துக்கிறேன். உங்களோட மிளகாய் காரம் கம்மியாக இருந்தால் இன்னும் 2 சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கத்திரிக்காய்க்கு ரொம்ப முக்கியமே இந்த நல்லெண்ணெய் தான். ஸோ நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அடுத்து கடுகு, கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்ல பொடிசாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கத்திரிக்காய்க்கு இந்த மாதிரி குண்டாக இருக்குள்ள கத்திரிக்காய் அதுதான் யூஸ் பண்ணுவாங்க. அதை அப்படியே 4ஆக வெட்டி முழுசாக சேர்த்துப்பாங்க. பட் நான் பிளேட்டிங் பண்ணுறதுக்காக நீட்டாக வேணும்னு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அண்ட் எண்ணெய் கத்திரிக்காய் இந்த மாதிரி நல்லெண்ணெயில் நல்லா குக் ஆகும்போது அந்த பூண்டோட வாசனை, நல்லெண்ணெயோட வாசனை எல்லாமே எண்ணெய் கத்திரிக்காயில் இறங்கும். ஸோ அதுதான் செம்ம டேஸ்ட் கொடுக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது ஒரு 75% எண்ணெயிலே நல்லா குக் ஆகிடணும். ஒரு 4 to 5 மினிட்ஸ் நல்ல லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஸ்லோவாக குக் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் அண்ட் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாலேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா குக் பண்ணிக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய்க்கு தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. வேணும்னா லைட்டாக தண்ணி அப்படியே மேலே தளிச்சு விட்டுட்டு அப்படியே குக் பண்ணுங்கள். இந்த மசாலாலாம் எண்ணெயில் நல்லா வதங்கி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி சாறு வச்சுருக்கேன். புளியை ஊற வச்சு அதோட தண்ணியை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் குக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களோட சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆகிடும். பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து கிளிக்கூடு பண்ணுறதுக்காக 3 உருளைக்கிழங்கை நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதோட தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி அரைச்சோல்ல அந்த மசாலாலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஜென்ரலாக இதில் மிளகுத்தூள், மிளகாய்த்தூள் அதெல்லாம் சேர்ப்பாங்க. பட் எண்ணெய் கத்திரிக்காய் டேஸ்ட் வேணும்னு நான் அந்த மசாலா சேர்த்துக்கிட்டேன். அடுத்து உப்பு சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, 1 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு பிசையும் போது கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு கூட சேர்த்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வரணும். இப்போ கையில் லைட்டாக தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய உருண்டை எடுத்துக்கோங்க. 2 கைக்கு நடுவில் வச்சு நார்மலாக நம்ம கட்லெட்லாம் பண்ணுவோம்ல அந்த மாதிரி பண்ணிவிட்டு நடுவில் சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. இது உங்களுக்கு பார்க்கும்போது அந்த பறவையோட கூடெல்லாம் இருக்கும்ல நடுவில் அந்த முட்டை வைக்கிறதுக்கு, ஸோ அதே மாதிரி இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவி அதில் நான் எல்லாத்தையும் வச்சுட்டேன். எனக்கு மொத்தமாக இன்றைக்கி பார்த்திங்கன்னா 3 கிளிக்கூடு கிடச்சிது. அடுத்து கொஞ்சமாக மைதா மாவில் தண்ணி கலந்து வச்சுருக்கேன் அண்ட் சேமியா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பண்ண கிளிக்கூட மைதா மாவு பேஸ்ட்டில் போட்டுட்டு நல்லா கோட் பண்ணிக்கோங்க. அடுத்து மைதா மாவுலேருந்து எடுத்துட்டு சேமியாவில் போட்டுக்கணும். சேமியாவும் நல்லா எல்லா சைடுமே ஒட்டுற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை ஃப்ரிட்ஜில் குறைஞ்சது ஒரு 10லேருந்து 15 நிமிஷமாவது வைங்க. அப்படியே நீங்கள் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா சேமியாலாம் எண்ணெயில் தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஸோ ஒரு 15 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா கிறிஸ்பியாக ஆகணும். அண்ட் அதே சமயம் உங்களுக்கு கலருமே நல்லா கோல்டனாக ஆகணும். லோ ஃப்ளேம் வச்சு குக் பண்ணாதான் அந்த உருளைக்கிழங்கில் போட்ட மசாலா எல்லாமே நல்லா குக் ஆகி வரும். இப்போ அவ்வளோதான், நம்மளோட கிளிக்கூடு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்து தாபா க்ரீன் சட்னி பண்ண ஒரு 1/4 கப் அளவுக்கு கொத்தமல்லி, அதே அளவுக்கு புதினா சேர்த்துக்கிட்டேன். 1 பச்சை மிளகாய், சின்னதாக ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா அண்ட் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், க்ரீன் சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பிளேட்டிங் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு க்ரீன் சட்னி ஆட் பண்ணிவிட்டு இதில் நம்ம பண்ண கிளிக்கூடு வச்சிடலாம். இதுக்கு நடுவில் அந்த சின்ன கேப் மாதிரி கொடுத்துருந்தோம்ல, அதில் எண்ணெய் கத்திரிக்காய் மசாலா அண்ட் ஒரு கத்திரிக்காவை வச்சுருங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் கிளிக்கூடு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.